ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த கோவிட் டைமில் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சளி இருமல்ட்டு நிறைய பேர் குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் கஷ்டப்பட்டுட்ருக்கோம் இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு நல்ல ரெமெடி தான் இந்த வீட்டிலையே ரெடி பண்ணக்கூடிய நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச ஒரு பவுடர் தாங்க ரெடி பண்ண போகிறோம். இது நம்ம காஃபியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சுக்குமல்லி காப்பி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. பட் இதில் என்னென்ன திங்ஸ் ஆட் பண்ணி நம்ம தொண்டையில் ஏற்படுற அந்த கிருமிகளையும் அழித்து அண்ட் தொண்டைக்கும் ஒரு இதத்தை கொடுக்குங்க. அண்ட் சளியும் நல்லா கபத்தையெல்லாம் எடுத்துரும். ஸோ இந்த பொடியில் சேர்க்குற ஒவ்வொரு பொருட்களுமே பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருந்துருக்கு. அண்ட் நம்ம இது போய் பெருசாக கடையிலெல்லாம் வாங்க வேண்டிய தேவையில்லைங்க. நம்ம கிச்சனில் எப்போவுமே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். வாங்க இதை எப்படி செய்கிறது, இதுக்கு என்னென்னலாம் திங்ஸ் தேவை, அண்ட் இதை எப்படி செஞ்சு யூஸ் பண்ணுறது, பக்குவமாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம செய்யக்கூடிய இந்த மருந்து பொடிக்கு 1 டீஸ்பூன் ஃபுல்லாக மிளகு, 2 ஏலக்காய், ஒரு 7-8 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, அடுத்ததாக சுக்கு கொஞ்சம் அதிகமாக 2 துண்டு எடுத்திருக்கேங்க. ஸோ இது நல்லா சளியெல்லாம் எடுத்துருங்க. அண்ட் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம் ட்ரையாக இருக்கிறதுனால. ஸோ இதில் இருக்கிற எல்லா திங்ஸுமே பாருங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சு அது ஹீட் ஆனதும் ஆயிலெல்லாம் எதுவும் வேண்டியதில்லை. சும்மா ஃப்ளேமை மட்டும் கம்மியாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஃப்ளேமை கம்மியாக வச்சுக்கிட்டிங்கன்னா தான் கருகாமல் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது ஜஸ்ட்டு சூடு மட்டும் பண்ணால் போதும். சூடு பண்ணுறப்பவே அதோட மனம் நல்லா இருக்குங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு இப்படி 2ஆக பிரித்து எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா மிளகு, கிராம்பு, பட்டை, இன்னொன்று சுக்கு, ஏலக்காய். ஏன் இப்படி பிரிச்சிருக்கேன் அப்படின்னா, இது நாராக வரும் இல்லையா இதில். ஸோ அதை நம்ம ஃபில்டர் பண்ண போகிறோம், சளிச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ முதல்ல இந்த கிராம்பு, மிளகு, பட்டை இது 3ஐயும் நல்லா ஃபைனாக பொடி பண்ணிக்கலாம். இது ஈஸியாக பொடி ஆகிடும் இல்லையா? ஸோ இதை பொடி பண்ணி இது தனியாக எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம சுக்கு நல்லா தட்டி, சுக்கும் ஏலக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா வர இருமலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா கேட்குங்க. ஸோ ஏலக்காய் மணமும் இருக்கிறதுனால குழந்தைகளும் ஈஸியாக குடிச்சுக்குவாங்க, இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் பாருங்கள், இது ஃபைனாக பொடி ஆகிடுச்சு இல்லையா? இதில் பார்த்திங்கன்னா கிராம்பு, மிளகு, பட்டை, அடுத்ததாக இது சுக்கு, ஏலக்காய். இது பாருங்கள் கொஞ்சம் நாராக இருக்குது. ஸோ இதை சளிச்சு எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற எல்லா திங்ஸுமே பார்த்திங்கன்னா ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய திங்ஸ் தான். ஆனால் ஒவ்வொன்றும் அவ்வளோ நல்லதுங்க. கிராம்பாகட்டும், மிளகாகட்டும் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக நான் பாருங்கள் கருப்பட்டி தூள் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கருப்பட்டி தூள் இல்லைனாலும் நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ இல்லை பனை வெல்லம் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகரை தவிர்த்துருங்க. தயவு செய்து ஒயிட் சுகரை வச்சு செய்யாதீங்க. ஸோ இப்போ இது பாருங்கள் நல்லா ஃபைனாக பவுடர் கிடச்சிருச்சு. இப்போது இந்த மாதிரி நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணிவிட்டு அடுத்ததாக நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண அதே கடாயில் செஞ்சிடலாங்க. கருப்பட்டி தூள் கருப்பட்டி, பனை வெல்லம் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் கருப்பட்டி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கபத்தையெல்லாம் அவ்வளோ சூப்பராக எடுத்துரும். மனமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குழந்தைங்க தவிர்க்க சாப்பிட்டுக்குவாங்க. இப்போது நம்ம தேவையான திங்ஸ் எடுத்து வச்சாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி செய்யணுங்க. ஸோ தண்ணியும் எடுத்து வச்சுக்கிட்டேன். தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். ஸோ இப்போ 1 கப், அதாவது 4 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கருப்பட்டி தூள் எடுத்திருக்கேன். இப்போது அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். நிறைய ஊற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும். ஸோ இப்போ கருப்பட்டி தூள் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வர்ற டைமில் அடுத்தடுத்து ஒவ்வொன்றா நம்ம ஆட் பண்ண வேண்டியது தான். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சுக்கு, ஏலக்காய், அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது நல்லா கரைஞ்சிரும். இதில் கட்டி சேர்றதெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க. ஸோ இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா பட்டை, மிளகு, கிராம்பு பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மணமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக
கெட்டிப்பட ஆரம்பிக்கும் பாருங்கள். சீக்கிரம் திக்காயிட்டே வருங்க. ஸோ இந்த மாதிரி கூட நம்ம எடுத்து இன்ஸ்டண்ட்டாக அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம் செஞ்சு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடுச்சா, இந்த டைமில் என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஆற விட்டோம்னா உருண்டைகளாக சேர்த்துக்கலாம் அளவு வரும். அது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ இது வந்து உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜ். இது பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்டேஜ். இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஸ்டேஜுக்கு வரும். இந்த டைமில் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆற ஆற நல்லா பவுடராக கிடச்சிருங்க. ஸோ ஆனால் கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கீழே பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், ஆறுனதையும் நல்ல பவுடர் ஆகிடுச்சு இல்லையா. ஸோ நமக்கு சளிக்கும் சரி, இருமலுக்கும் சரி, கபத்தையும் அந்த கிருமிகளையும் எடுக்கக்கூடிய அருமையான இந்த பொடி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து ஈவினிங் டைமோ இல்லை மார்னிங் டைமோ பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். குழந்தைங்க இப்படி குடிக்கிறதுனாலும் ஈஸியாக குடிச்சுக்குவாங்க இல்லையா. ஸோ இந்த அருமையான ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரை கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வின்டர் டைமில், இந்த மாதிரி கொரோனா டைமில், பனிக்காலத்தில் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி ரொம்ப உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனையும் கிளிக்